இது வந்து நார்மலாக சீட்ஸ் க்ளீனிங் மிஷின் அப்படிம்பாங்க. இது வந்து கிட்டத்தட்ட நம்ம ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற இதே பிளேடு தான். நம்ம சேலுக்கும் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து என்னென்னா, நம்ம நார்மலாக சீடு வந்து யூஸ்டு சீடு வந்து நம்ம மேலே போடுறோம். மேலே போடும்போது பார்த்திங்கன்னா கீழே ஃபுல்லாகவே க்ளீன் ஆகி வெறும் நல்ல சீடு மட்டும் இந்த பக்கம் வரும். வேஸ்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு அங்கே டம்புக்கு போயிடும். இது ஒரு 2 தடவை 3 தடவை நீங்கள் போட்டுவிட்டோம்னா உள்ளே வந்து உங்களுக்கு எந்த வேஸ்ட்டுமே இருக்காது. க்ளீனாக இருக்கும். உள்ள சீடினுடைய ஓடு எல்லாமே போய் க்ளீனாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு தடவை கிளறி மட்டும் பார்த்துட்டா போதும். பேர்டு வேஸ்ட் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு நம்ம பேர்டுக்கு தாராளமாக எடுத்து வச்சிடலாம்.